அதிமுக கூட்டணியில் இருந்து சமத்துவ மக்கள் கட்சி விலகுவதாக அக்கட்சியின் தலைவர் சரத்குமார் அறிவித்துள்ளார். சமத்துவ மக்கள் கட்சியின் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் இன்று நாகர்கோவிலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய போது சரத்குமார் இவ்வாறு அறிவித்தார். கூட்டணி தர்மத்தை கடைபிடித்த சமத்துவ மக்கள் கட்சியை அதிமுக கருவேப்பிலை போல பயன்படுத்துவதாகவும் அதிக சீட் கொடுத்தாலும் இனி அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றும் சரத்குமார் தெரிவித்தார். இப்ப நம்மளோட பயணம் ஒரு சிறந்த ஒரு ஆட்சி அமைப்பதற்கு நாம் எப்படி பயணிக்க போகின்றோம் என்பது நம்முடைய கொள்கையாக இருக்கு. ஆக ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு வாரத்தில் 10 நாளில் நம்ம என்ன கூட்டணி இருக்க போறோம், எப்படிப்பட்ட கூட்டணி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லணும்ன்றது முடிவு பண்ணாச்சு. ஆனா நிச்சயமா இப்ப ஆளுங்கட்சியோட கூட்டணியில நம்ம இருக்க மாட்டோம். Thank you.